வெல்கம் டு எஸ்எஸ் கனிகா டிசைனர். பாருங்க, இது திருச்சியிலேருந்து கொடுத்துருக்காங்க. சாரீ எல்லோ வித் கிரீன் கலர் காம்பினேஷன். சிம்பிளாக வந்து ஆரி ஒர்க் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸ்டார்டிங் ரேட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்க, நெக்குக்கு ஃபுல்லாக வந்து பாடி ஃபுல்லாக வந்து புட்டாஸ் வச்சு ரெடி பண்ணியிருக்கு. ஸ்லீவுக்கும் அதே மாதிரி கொடுத்துருக்கோம். இது நெக்ஸ்ட்டு சாரீ கலரு. பாருங்க, ஃபுல்லாக வந்து தாமரை டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து ரொம்ப பிளைனாக இருக்குது, பார்டர் மட்டும் இருக்குது. இதோட ப்ளவுஸ் ஃபுல்லாக வந்துட்டு சின்ன சின்ன ஃப்ளார் டிசைன்ஸ் இருக்குது. நெக்குக்கு வந்து பைப்பிங் வச்சு ரெடி பண்ணிவிட்டு ஸ்லீவுக்கு வந்துட்டு ஸ்கேலப் டிசைன் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதில் இருக்க அந்த பூ டிசைன் மேட்ச் பண்ணிவிட்டு கிளாத் அட்டாச் பண்ணி கொடுத்துட்டு ஸ்கேலப் டிசைன் வச்சு பைப்பிங் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இது நெக்ஸ்ட்டு சுடியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நெக் ஷேப் வச்சுட்டு சுடி மாடல் ரெடி பண்ணியிருக்கு. இது ஒன்று வி நெக் கேட்டிருக்காங்க. பா நெக்கில் ஒரு டிசைன் ரெடி பண்ணியிருக்கோம். இன்னொன்று போட் நெக்லேயே வந்து நெக் ஷேப் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், இந்த மாதிரி எல்லா டிசைனும் ஒவ்வொரு மாடலில் ஒவ்வொன்றும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ.